வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, கேரளாவில் இருக்க லாங்கஸ்ட் ஜிப்லைன் இருக்க இடத்துல தான் இருக்கும். இந்த ஜிப்லைன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, வயநாட்டில் தான் இருக்குது. நீங்கள் ஒன்று வயநாட்டில் எங்கேன்னு யோசிப்பீங்க. வயநாட்டில் சுச்சிப்பாறை வாட்டர்ஃபால்ஸ் போகிற வழியில் தான் இருக்குது இந்த ஜிப்லைன். இந்த ஜிப்லைனோட என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா 250 சார்ஜ் பண்ணுறாங்க. நாம் இந்த ஜிப்லைனில் போகணுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வெயிட்டு மேக்ஸிமம் 100 கிலோக்குள்ளே தான் இருக்கணும். இந்த ஜிப்லைனோட டோட்டல் லென்த்து பார்த்தீங்கன்னா 400 மீட்டர் வரைக்கும் இருக்குது. இந்த ஜிப்லைனோட எண்டிங்கில் நாங்கள் ஜீப் நமக்கு காத்திருக்கு. இந்த ஜிப்லைன் ட்ரிப் முடிஞ்ச உடனே நம்ம அந்த ஜீப்பில் அலேக்காக தூக்கி போட்டு ஏறுவோம், சாங்லாம் போட்டு திருப்பி நம்மளோட இந்த ஸ்டார்டிங் பாயில் நம்ம ட்ராப் பண்ணிடுவாங்க. அதுக்கு சேர்த்து தான் நம்ம இந்த 250 சார்ஜ் பண்ணுறோம். வாங்க இப்போ நம்ம இந்த ஜிப்லைன் ட்ரிப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகான் சிம்பிள் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த இடத்துல நம்ம ஜிப்லைன் ட்ரிப் முடியும். ஜிப்லைன் முடிஞ்சோன்னா அங்கே தான் நமக்கான ஜீப்பு காத்திருக்கும். அந்த ஜீப்பில் நமக்கு போட்டு அந்த ஜீப் வர்றது நம்ம கூட சேர்ந்து ஒரு 4-5 பேர் சேர்த்து தான் ஜீப்பில் கூட்டி போவாங்க. ஏன்னா ஒரு ஆள் கூட்டி போனால் உங்களுக்கு கட்டுப்படியாகும். அதனால தான் அவங்க 4-5 பேர்த்த சேர்த்து கூட்டி போவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகான் சிம்பிள் டச் பண்ணிடுங்க. நான் இன்னும் வயநாடை பற்றி நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன். அதை மறக்காமல் பாருங்கள். இனிமேல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பை பை, see you, டாட்டா.